வணக்கம் மாணவர்களே, எலக்ட்ரிஷியன் ட்ரேடின் இந்த பகுதியில் பேட்டரி சார்ஜர் மற்றும் இன்வெர்டரின் சர்க்யூட்களை அசெம்பிள் எப்படி செய்வதென்று உங்களுக்கு கற்பிக்கப்படும். இந்த பயிற்சியின் முடிவில் நீங்கள் அதை பயன்படுத்த முடியும். ஸ்பெசிஃபிகேஷன் படி சர்க்யூட் டயக்ராம் வரையவும், பிசிபியில் செய்யப்பட்ட பேட்டரி சார்ஜிங் சர்க்யூட்டை அசெம்பிள் செய்யவும், பிசிபியில் வயர் செய்யப்பட்ட சர்க்யூட்டை டெஸ்ட் செய்யவும், கொடுக்கப்பட்ட ஸ்பெசிஃபிகேஷன் படி இன்வெர்ட்டரை உருவாக்கவும், இன்வெர்ட்டருக்கான லோடை டெஸ்ட் செய்யவும் முடியும். பேட்டரி சார்ஜர் மற்றும் இன்வெர்ட்டரின் சர்க்யூட்களை அசெம்பிள் செய்வதற்கு தேவையான டூல்ஸ் மற்றும் இன்ஸ்ட்ருமெண்ட்களை பார்ப்போம். ட்ரைனிங் டூல் கிட் 1. Soldering iron 35 watt by 250 volt 1. Desoldering gun 65 watt by 250 volt 1. Star screwdriver set 1. Ammeter 0 to 10 AMC 1. Voltmeter 0 to 50 VMC 1. Digital multimeter 31 by 2 digit 1. Equipments or machinery: auto transformer 0 to 270 volt 5 amp 1. Step down transformer 240 by 40 volts 300 watts 1 number. Charger transformer with center tapping 6 volt 0 6 volt 500 milliamp 1 number. Sealed maintenance free battery 6 volt by 120 Ah 1 number. Relays double pole 3 number. Materials or components: PCB 115 general purpose 2 number. Push button switches 2. Toggle switches 250 volt 6 amps 2. Diodes 1N4002 4 numbers. Diodes for bridge 1N112 4 numbers. Capacitor 250 microfarad by 12 volt 1 number. Resistors 10 ohms 1 watt 1 number. Pot 1.5 ohms by 10 watt 1 number. Low voltage lamp 6.3 volt 1 number. Fuse 250 milliampere 3. Neon lamp 1. Buzzer 250 volt 1 number. Soldering flux மற்றும் 60 bar 40 solder as required. Diode IN5402 3 numbers. LED red and green 1 number. Transistor 2N3055 1 number. Resistor 2.2 ohms 22 ohms 50 ohms 1 number each. 1K 1 watt 2 number. Electrolytic capacitors 1000 microfarad by 25 watt 10 microfarad 25 watts 2 numbers each. Capacitor 2.2 microfarad by 250 volts 1 number. Relay NC by NO 6 volts 1 number. Transformer 240 volt by 7.5 to 0 to 75 volt 2 amp 1 number. Inverter transformer iron core laminated SWG 25 turns, primary and 36 SWG 285 turns, secondary 1 number. Fuse 2.5 amps 0.5 amps each. SP switches toggle 6 volt 2 numbers. பேட்டரி சார்ஜர் மற்றும் இன்வெர்ட்டருக்கான சர்க்யூட்டின் தயாரிப்புகளை பார்ப்போம். இந்த பயிற்சியில் பேட்டரி சார்ஜிங் சர்க்யூட்டை அசெம்பிள் செய்வதே நமது முதல் டாஸ்க் ஆகும். பேட்டரி சார்ஜிங் சர்க்யூட்டுக்கு தேவையான அனைத்து காம்போனன்ட்களும் உங்களிடம் உள்ளதா என்பதை உறுதிப்படுத்தவும். பொதுவாக உங்களுக்கு ரெசிஸ்டர்ஸ், கெப்பாசிட்டர்ஸ், டயோட்ஸ், வோல்டேஜ் ரெகுலேட்டர்ஸ் மற்றும் அட்வான்ஸ்ட் சார்ஜிங் சர்க்யூட்டுக்கு இன்டெகிரேட்டட் சர்க்யூட் ஐசி போன்ற காம்போனன்ட்ஸ்கள் தேவைப்படும். நீங்கள் சார்ஜ் செய்ய நினைத்தால் பேட்டரியின் ஸ்பெசிஃபிகேஷன்களை அறிந்து கொள்வது முக்கியம். இதில் பேட்டரி வகை, எடுத்துக்காட்டாக லித்தியம் அயன், லெட் ஆசிட், பெயரளவு வோல்டேஜ், அதிகபட்ச சார்ஜிங் கரண்ட் மற்றும் ஏதேனும் சிறப்பு தேவைகள் அல்லது கன்சிடரேஷன் ஆகியவை அடங்கும். பாதுகாப்பான மற்றும் திறமையான சார்ஜிங் பேட்டரி மேனுஃபேக்சரின் வழிகாட்டுதலை பின்பற்றுவது அவசியம். உங்கள் பேட்டரி சார்ஜிங் சர்க்யூட் பேப்பரில் அல்லது சர்க்யூட் டிசைன் சாஃப்ட்வேரை பயன்படுத்தி திட்டமிட்டு வடிவமைக்கவும். நிலையான வோல்டேஜ் அல்லது நிலையான கரண்ட் போன்ற நீங்கள் பயன்படுத்த விரும்பும் சார்ஜ் முறையை கவனியுங்கள்.
அதற்கேற்ப பொருத்தமான சர்க்யூட் டொபாலஜியை தேர்ந்தெடுக்கவும். பொருத்தமான பிசிபி மற்றும் பிற காம்போனன்ட்களை தேர்ந்தெடுக்கவும். அனைத்து காம்பவுண்ட்களையும் சரிபார்க்கவும். அதாவது டிரான்ஸ்ஃபார்மர்ஸ், ரிலேஸ், பேட்டரி ஆகியவை நல்ல நிலையில் இருக்கிறதா என்று உறுதிப்படுத்தவும். பிசிபியில் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ், ரிலேஸ் மற்றும் பிற காம்போனன்ட்களை உருவாக்கவும். சார்ஜிங் டிரான்ஸ்ஃபார்மர் X1 உடன் ஆட்டோ டிரான்ஸ்ஃபார்மர் X2 இணைக்கவும். சார்ஜர் டிரான்ஸ்ஃபார்மரின் X1 இரண்டாம் ஃபுல் வேவ் பிரிட்ஜ் ரெக்டிஃபயர் உடன் கனெக்ட் செய்யவும். இது வோல்டேஜ் கீழ் பேட்டரிக்கு வோல்டேஜ் அம்மீட்டர், வோல்ட்மீட்டர் மற்றும் பொட்டென்ஷியோமீட்டர் மூலம் வழங்குகிறது. ஏதேனும் தவறு ஏற்பட்டால் மற்றும் சார்ஜரில் ஃபால்ட் ஏற்படும் போது சார்ஜரை ரீசெட் செய்ய ரீசெட் சுவிட்ச் S4 பயன்படுத்தப்படுகிறது. சுவிட்ச் S1 ஆன் அண்ட் ஆஃப். ஆன் ஆர் ஆஃப் சுவிட்சை சப்ளையின் இன்புட்டுடன் இணைக்கவும். டயோட்ஸ், நியான் லேம்ப்ஸ், ஃபியூசஸ், கெப்பாசிட்டர்ஸ், ரெசிஸ்டர், பஸர், குறைந்த வோல்டேஜ் லேம்ப் ஆகியவற்றை சர்க்யூட்டில் உள்ளவாறு சரியான நிலையில் இணைக்கவும். அனைத்து பிசிபி கனெக்ஷன்ஸ்களையும் நேர்த்தியான சால்டர் செய்து ஷார்ட் சர்க்யூட் செய்யாமல் பிசிபியை சுத்தம் செய்யவும். பேட்டரியை சார்ஜ் செய்வதற்கு முன் ஆட்டோ டிரான்ஸ்ஃபார்மர் X2 0 லெவல் பொசிஷனில் அமைக்கவும். S1, S2 மற்றும் S5 சுவிட்சுகளை ஓப்பன் பொசிஷனில் வைக்கவும். பேட்டரி சார்ஜிங் அவுட்புட் டெர்மினலுடன் கனெக்ட் செய்யவும். பேட்டரி பாசிட்டிவ் டெர்மினலுக்கு பாசிட்டிவ் போலும் மற்றும் பேட்டரி நெகட்டிவ் டெர்மினலுக்கு நெகட்டிவ் போலும் மற்றும் சுவிட்ச் S3ஐ மூடவும். டயோட் மற்றும் சுவிட்ச் S3 மூலம் கனெக்ட் செய்யப்பட்ட வோல்ட் மீட்டரில் உள்ள ரீடிங்கை சரிபார்க்கவும். ஆட்டோ டிரான்ஸ்ஃபார்மரின் X2 0 பொசிஷனை வைத்து பிரதான ஆன் ஆஃப் சுவிட்சை S1 மூடவும். நியான் லேம்ப் N1 மற்றும் லேம்ப் L1 ஆன் என்பதை குறிக்கவும். வோல்ட் மீட்டர் சார்ஜ் செய்யப்பட வேண்டிய பேட்டரியின் வோல்டேஜுக்கு அருகில் உள்ள ரீடிங்கை காட்டும் வரை ஆட்டோ டிரான்ஸ்ஃபார்மரின் அமைப்பை 0 பொசிஷனில் இருந்து மெதுவாக மாற்றவும். சார்ஜிங் சுவிட்சை S2 ஆன் செய்து தேவையான சார்ஜ் கரண்ட் 5 ஆம்ப் அந்த மீட்டர்களால் காட்டும் வரை ஆட்டோ டிரான்ஸ்ஃபார்மரை மாற்றுவதன் மூலம் வோல்டேஜை அதிகரிக்கவும். தேவையான அளவுக்கு பேட்டரி சார்ஜ் செய்ய சார்ஜரை இயக்கவும். சுவிட்ச் S5 மூலம் பஸரை ஆஃப் செய்யவும். சார்ஜரை ரீசெட் செய்யும் வரை பிழை காட்டி நியான் லேம்ப் N2 மற்றும் பஸர் இயக்கத்தில் இருக்கும். செயல்முறை மீண்டும் தொடர்ந்தால் ரீசெட் சுவிட்ச் S4 மட்டும் அழுத்தவும். சார்ஜிங் பாராமீட்டர்களை கையாள சர்க்யூட் காம்போனன்ட் சரியான அளவில் உள்ளதே என்பதை உறுதிப்படுத்தவும். அதிக கரண்ட் அல்லது அதிக வோல்டேஜ் பாதுகாப்பு போன்ற பாதுகாப்பு அம்சங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன என்பதை உறுதிப்படுத்தவும். டாஸ்க் 2 இன்வெர்ட்டர் சர்க்யூட்டை கன்ஸ்ட்ரக்ட் செய்வது. இன்வெர்ட்டரை கொண்டு நீங்கள் இயக்க விரும்பும் லைட்டின் பவர் கன்சம்ஷனை கால்குலேட் செய்யவும். இது உங்கள் காம்பவுண்டுக்கு பொருத்தமான சர்க்யூட்டை தேர்ந்தெடுக்க உதவும். சர்க்யூட் டயக்ராமை ட்ரேஸ் செய்யவும். சர்க்யூட்டில் இருக்கும் ஒவ்வொரு காம்போனன்ட்களையும் ஐடென்டிஃபை செய்யவும். இன்வெர்ட்டர் சர்க்யூட்களை உருவாக்க பிசிபியில் உள்ள பாகங்களை சால்டர் செய்யவும். இன்வெர்ட்டர் சர்க்யூட் போர்டை சார்ஜர் சர்க்யூட்டுடன் குறிக்கவும். சர்க்யூட் டயக்ராமை பிசிபியில் காம்போனன்ட்களை சால்டர் செய்யவும். டயோட்ஸ் மற்றும் கெப்பாசிட்டருக்கு சரியான போலாரிட்டி கவனிக்க கவனமாக இருங்கள். பவர் டிரான்சிஸ்டர்களை ஹீட் சிங்கில் ஏற்றி பிசிபியுடன் இணைக்கவும். ஃப்ளோரசன்ட் டியூப் லைட்டை இணைத்த பிறகு எமர்ஜென்சி லைட்டை சோதிக்கவும். சர்க்யூட்டுக்கு பவர் அளித்து அதன் ஃபங்க்ஷனாலிட்டியை சோதிக்கவும். LED சிவப்பு மற்றும் பச்சை ஃபங்க்ஷனை சரிபார்க்கவும். இப்போது டியூப் லைட்டை அகற்றி டெர்மினல்களை ஃப்ரீ ஆக்குங்கள். மெயின் டெர்மினல்களை சப்ளையுடன் இணைத்து ஆன் செய்யவும். தொடர்புடைய LEDகள் எரிகிறதா என்பதை சரிபார்த்து அவுட்புட் வோல்டேஜை செக் செய்யவும். இன்வெர்ட்டர் சர்க்யூட்டை சப்ளையுடன் இணைக்கவும். மெயின் AC சப்ளை டிஸ்கனெக்ட் செய்து லோடை கனெக்ட் செய்வதன் மூலம் இன்வெர்ட்டரின் அவுட்புட்டை செக் செய்து பர்ஃபார்மன்ஸை குறித்து கொள்ளவும். வோல்டேஜஸ், கரண்ட்ஸ் மற்றும் வேவ் ஃபார்ம்ஸ்களை மெஷர் செய்ய மல்டிமீட்டர் மற்றும் ஆசிலோஸ்கோப்பை பயன்படுத்தவும். இன்வெர்ட்டரின் பேக்கப் டைமை வெரிஃபை செய்து அதை மேனுஃபேக்சர் மேனுவலுடன் சரிபார்க்கவும். அதிகப்படியான வெப்பம் அல்லது அப்நார்மல் நடத்தை போன்ற ஏதேனும் சிக்கல்கள் சரிபார்த்து அதற்கேற்ப சரி செய்யவும். ரீகேப். இதுவரை நீங்கள் கற்றுக்கொண்டதை மீண்டும் பார்ப்போம். விவரக்குறிப்பின்படி சர்க்யூட் வரைபடத்தை வரையவும். பிசிபியில் வயர் செய்யப்பட்ட பேட்டரி சார்ஜிங் சர்க்யூட்டை அசம்பிள் செய்யவும். பிசிபியில் வயர் செய்யப்பட்ட சர்க்யூட்டின் டெஸ்டிங்கை செய்யவும். கொடுக்கப்பட்ட விவரக்குறிப்புக்கு இன்வெர்ட்டரை உருவாக்கவும். இன்வெர்ட்டருக்கான லோட் டெஸ்டிங்கை செய்யவும். பேட்டரி சார்ஜர் மற்றும் இன்வெர்ட்டர் சர்க்யூட்டுகளை எப்படி அசம்பிள் செய்வது என்பது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த பகுதியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி மாணவர்களே.